117 படர் மெளிந்து இறங்கல் வெயிலிங் ஆஃப் பின்னிங் லவ் தலைவி உடல் மெளிந்து வருந்துதல் இறைக்க இறைக்க நீரூற்று பொங்குவது போல் என் நெஞ்சில் அவர் நினைவு பொங்கிக் கொண்டே உள்ளது. எவ்வளவு காலம்தான் நான் இந்த நோயை மறைப்பது? இந்த நோயை என்னால் மறைக்கவும் முடியவில்லை. நோயை கொடுத்தவரிடம் சரணடைந்து சொல்லிவிடலாம் என்றால் பாடும் வெட்கம் தடுப்பதால் அதுவும் முடியவில்லை. நொந்து போயிருக்கும் என் உடம்பிற்குள் உயிரையே தாங்கியாய்கொண்டு ஆசை ஒரு பக்கமும் நாணம் மறுபக்கமுமாக தொங்கி துன்புறுத்துகின்றன. காமம் என்ற உடல் என் முன் விரிந்து கிடக்கிறது. அதை நீந்தி கடக்க உதவும் கப்பலாகிய கணவர்தான் அருகில் இல்லை. அவரை உயிருக்குயிராய் விரும்பும் என்னையே இந்த பாடுபடுத்துபவர் எதிரிகளை என்ன பாடுபடுத்த மாட்டார்? காதல் இன்பம் என்னவோ கடல் போல் பெரியதுதான். ஆனால் காதலர் பிரிந்திருக்கும் போது ஏற்படும் துன்பமோ அதைவிட பெரியதாய் உள்ளது. காதல் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டேன். நீந்திக் கரையேற முடியவில்லை. ஊர் உறங்கும் இந்த நள்ளிரவில் உள்ளம் உறங்காமல் இப்படியே கிடந்து தனியே தவிக்கிறேன். பாவம், ஊர் முழுக்க தூங்க வைத்த இந்த இரவுக்கு ஓர் துணை வேண்டாமா? அதற்காகத்தான் நான் தூங்காமல் கிடக்கிறேன். அவர் கொடுமை போதாதென்று இந்த இரவு செய்யும் கொடுமை வேறு. அவர் அருகில் இருக்கும் நாளிலெல்லாம் விசுக்கென்று விடிந்துவிடும். இல்லாத போதோ ஒரேயடியாய் நீண்டு கொண்டே செல்லும். மணக்கண் அவரை உள்ளே பார்க்க பழகியுள்ளது. புறக்கண்ணோ வெளியே பார்க்க பழகியுள்ளது. இதுவும் உள்ளே பார்க்க பழகியிருந்தால் இப்படி அவரை காணாமல் கண்ணீர் வெள்ளம் பெருக்கெடுக்க வேண்டியதில்லையே.